Hi friends, நான் தான் ஹரிஷ். என்னடா மாடி கூட்டு வந்திருக்கானேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு சரியான மழைங்க இந்த பக்கம். பார்த்தீங்கன்னா வாங்க, எங்கள் மாடியிலேருந்து தண்ணி போத்தா ஊற்றிட்டு இருக்கு. கேட்டால் தண்ணி ஊற்றி விடுவாங்க கூட சொல்லுவீங்க. பாருங்கள், தண்ணி தேங்கிருந்து வந்துக்கிட்டு இருக்கேன் வாட்டுக்கு. ஒரு மணி நேரம் அந்த தண்ணியை பார்த்துட்டே இருக்கேங்க நானும். சரி ரைட்டு, நம்ம இதுக்கு நம்ம பசங்களுக்காக நம்ம நேயர்களுக்கு சொல்லல இந்த வீடியோவை அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்க எவ்வளோ தண்ணி இந்த போதுன்னு ஊற்றுது. அந்த தண்ணி எங்கே போகுது தெரியுமா? இந்த பைப்பில் இறங்கி இந்த பைப்பில் கீழே போய் இந்த அங்கே இறங்க கீழே. இப்போலாம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கிது. நான் ஏன்னா தண்ணி சவுண்டு கேட்க மாட்டேங்குது. மழை பெய்யுது. மேலே வந்து பார்த்தா இப்படி மேட்டை அடைச்சி நிற்கிது. இப்படி அடைச்சி நிற்கும். இப்படி அடைச்சுட்டுச்சா அப்படியே எடுத்து விட்டேன். போதன்னு தண்ணி போகுது. சரி, லைக் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.